Hi friends, welcome to Healthy Lifestyle Channel. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா உலகத்தையே உலுக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த கொரோனா நோய் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா அல்லது வந்த பிறகு மீண்டும் வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன உணவுகளை உட்கொள்ளணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம சொல்கிறோம். என்ன உணவுகள் சாப்பிடலாம், என்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்றது தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் சொல்லலாம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொரோனா வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். என்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் வீட்டில் நம்ம சமைத்து சாப்பிட்ற எல்லா உணவுகளையும் நமக்கு தைரியமா சாப்பிடலாங்க. ஆனால் சமைக்காத உணவுகளை நாம தவிர்க்க வேண்டும் அப்படின்றது தான் எல்லோருமே சொல்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ சமைக்காத உணவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் அப்படி பச்சையாக குடிக்காமல் கொதிக்க வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தயிர் நம்ம சமைக்காத ஒரு பொருள், அதனால் அதை சேர்க்கக்கூடாது. தயிர், மோர், அப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ், இந்த ஜூஸ்லாம் நம்ம வீட்லேயே போட்டு குடித்தா கூட சமைக்காத உணவுகளில் அந்த நோய்க்கிருமிகள் அப்படியே தங்கியிருந்து அது உள்ளே செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அந்த சமைக்காத உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத அறவே தவிர்த்துட்டு உங்கள் வீட்டில் என்னவோ அதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொரோனான்னு இல்லைங்க, எந்த ஒரு நோயும் நமக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிடலாம். தயிர், மோர், ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் போன்ற சமைக்காத சட்னி கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சட்னியை தாளித்து இதெல்லாம் பண்ணுறதில்ல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிட்றோம். அதனால் சட்னி கூட சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கொரோனா நோய் வராமல் தவிர்க்கணும்னா நம்ம என்ன உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் செய்து சாப்பிடக்கூடியது எல்லாமே ஆரோக்கியமான உணவுகள் தான் சொன்னேன். அதனால் வீட்டில் செய்த எல்லா உணவுகளையும் நீங்கள் கொதிக்க வைத்து வேக வைத்து சாப்பிடுகின்ற எல்லா உணவுகளையும் நம்ம சேர்த்துக்கலாம், தவறில்லைங்க. சிறுதானியங்களை அதிகமாக நம்ம உணவில் சேர்த்து வந்தோம்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சிறுதானியங்கள், வரகு, சாமை, திணை போன்றவற்றை, குதிரைவாளி போன்ற தானியங்கள் கிடைச்சதுன்னா அதுல சமைத்த உணவுகளை நீங்க சாப்பிட்றத ஏற்படுத்திக்கலாம். அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, அன்னாசி பூ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி, நான்வெஜ் ஐட்டம் செய்யும்போது அதை நம்ம பயன்படுத்துவோம். அதனுடைய பயன் நமக்கு என்ன, சும்மா ஒரு ஜீரணத்துக்காக சேர்க்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது சாப்பிடும்போது நம்ம உடம்புக்குள்ள நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை ஏற்படுத்தி கொடுக்கறதோட நல்ல ஆக்சிஜன் லெவலை அது நல்ல அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அன்னாசி பூவை விட்டுறாதீங்க. அந்த அன்னாசி பூ கிடைச்சா அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். சமைக்கிற உணவுல சேர்த்துக்கலாம். இன்னொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி நீங்க என்னெல்லாம் உணவு சமைக்கிறீங்களோ அந்த உணவு எல்லா உணவுலையுமே இஞ்சி வர மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. இஞ்சி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாக கூட சாப்பிடலாம் அல்லது சுட்டு சாப்பிடலாம். எல்லா உணவுப் பொருட்கள் சமைக்கிறதுல எல்லாம் நீங்கள் பூண்டை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் ஒரு பால் ஒரு 100 ml பாலில் ஒரு 3 பூண்டு பற்களை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலை குடிச்சிடலாம். கொஞ்சம் தான் இருக்கும், அந்த பாலை குடிச்சிருங்க. இல்லைன்னா நம்ம அதோட சேர்த்து அந்த 3 பூண்டு பற்களையும் சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்சிஜன் லெவல் ஏறும். நல்ல இம்யூனிட்டி பவர், உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இந்த இஞ்சி பூண்டுல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குங்க. அதனால நீங்க இஞ்சி, பூண்டு இதை நம்ம சேர்த்துக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிளகு நம்ம யூஸ்வலாகவே ரொம்ப நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. அந்த கோல்டு போன்ற பிரச்சனைகள்லாம் வராது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை எல்லாம் சரி பண்ணும். நம்ம நுரையீரலை இந்த கொரோனா முதல்ல தாக்குறதுனால அந்த நுரையீரலை சரியாக நம்ம பாதுகாத்து கொள்வதற்கு மிளகு சேர்த்து கொண்டே வருவது ரொம்ப நல்லது. எல்லா உணவுகளிலும் நீங்க மிளகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சீரகம் கூட நம்முடைய அகத்தை சீர் செய்யக்கூடியது, நல்ல உடலுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த சீரகம். அதனால அதையும் நம்ம உணவில் சேர்த்து வரலாம். இந்த மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே நம்ம சேர்த்து தயாரிக்கக்கூடிய நம்முடைய ரசம் இருக்கு பாருங்க. இந்த ரசத்தை நம்ம தினமும் உணவில் சேர்த்து வந்தோம்னா நிச்சயமாக இந்த கொரோனா வராம நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க டெய்லி கொஞ்சம் ரசம் சாதம் சாப்பிட்றத நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி
ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் வந்து நம்ம சாப்பிடலாம். விட்டமின் சி இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய் வந்து அதிக அளவில் நம்ம எடுத்துக்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்ற பொருள்களை எல்லாம் நம்ம வந்து அந்த பழங்களை நம்ம சேர்த்துக்கலாம். பப்பாளி, அன்னாசி பழம், ஸோ இந்த மாதிரி பழங்கள் நம்ம சேர்த்துக்கிறதுனாலையும் நம்ம உடலுக்கு நல்ல வந்து ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கிறதோட இந்த கொரோனா வராத அளவுக்கு நம்ம இதை இந்த பழங்கள் மூலமாக தடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வால்நட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கொரோனா வந்து தவிர்க்கிறதுக்கும் நல்ல ஆக்சிஜன் லெவலில் நம்ம உடம்புல ஏற்றுறதுக்கும் செல்கள் நல்ல வந்து புத்துணர்வோடு இருக்கிறதுக்கும் இந்த வால்நட் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வால்நட் பயன்படுத்தலாம். முந்திரி, பாதாம் இது போன்ற நட்ஸ் வகைகளை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு வந்தோம்னாலும் நம்ம நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம், கொரோனாவை விரட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோல என்ன சொல்லியிருக்கோமோ, அதாவது எந்த உணவுகளை தவிர்க்கணும், எந்த உணவுகளை சேர்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் கொரோனா வராமல் இருக்கணும்னா, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல ஆரோக்கியமாக இருங்க.